ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் நல்லா இருக்கேன். ஸோ இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி மாவு மிச்சமாகிடுச்சு அப்படின்னா அது ஈஸியாக ஒரு டீ டைம் ஸ்நாக்காக எப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து ஜஸ்ட் நார்மலாக கொஞ்சமாக உப்பு, தண்ணி, அது கூட கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் சோடா இல்லை ரைஸ் ஃப்ளோரு இல்லை கார்ன்ஃப்ளோரு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நார்மலாக கோதுமை மாவு மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து குழந்தைக்கு செய்கிறதால ஜஸ்ட் ஒரு பெரிய ஸ்பூன் அளவு மாவு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்நாக்குக்கு இதுவே போதும். அதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாவு வந்து ஊற விடாதீங்க. ஊற வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எண்ணெயில் பொரிக்கும்போது பூரி மாதிரி சாஃப்டாக வந்துடும். நம்மளுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பிசைஞ்ச உடனே இந்த மாதிரி சேம் பூரிக்கு உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி விட்டுக்கோங்க. பர்ஃபெக்ட் ஷேப் வரணும் அப்படின்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் அப்படி இப்படி ஓகே. அதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது அதாவது இருக்குது, அது வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா நல்லா உருட்டுனதுக்கப்புறமா எடுத்து வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சின்னசாக வேணும் அப்படின்னா சின்னசாக எடுத்துக்கோங்க, இல்லை பெருசாக வேணும் அப்படின்னா பெருசாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கிற சைஸ் வேணும் அப்படிங்கிறதால ஒரு மீடியம் சைஸ் அளவு கிளாஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு வந்து இந்த நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சப்பாத்தியை வந்து அந்த கிளாஸ் மேலே வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக எந்த விதமான ஆயிலோ எதுவும் அப்ளை பண்ண தேவையில்லை. அந்த கிளாஸ்க்கு டைரெக்டாக அப்படியே அந்த மாவு வந்து பாருங்கள் கிளாஸ்க்கு ஒட்டுற மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண வேண்டியது தான், வேறு எந்த வேலையுமே இல்லை. எண்ணெய் வந்து மீடியமாக இருந்தாலே போதும். இல்லை அப்படின்னாக்கா ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து மீடியமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தூரத்தில் கை வைக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், ஜஸ்ட் ஒரு 2 to 5 செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி அப்படியே அந்த கிளாஸை வந்து எண்ணெயில் விட்டுட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே பிரிஞ்சு வந்துடும். இன்கேஸ் சிலர் வந்து கொஞ்சம் ஆயில் வந்து அதிகமாக எடுத்திருப்பாங்க, ஸோ பாண்ட்லி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்த பட்சத்தில் வந்து ஒரு கத்தியோ இல்லை ஒரு ஸ்பூனோ எடுத்து லைட்டாக ஷேக் பண்ணிங்க அப்படின்னாலே அது வந்து விழுந்துடும். பாருங்கள், இப்போ பாருங்கள் இதே ஷேப்பில் தான் இருக்குது. இது வந்து கீழே வந்து பாண்ட்லிக்கு அடியில் டச் ஆகிற மாதிரி இருக்கிறதால கீழே வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகிருக்கு, அவ்வளோதான். பட் டேஸ்ட் மட்டும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அந்த கச்சோரி ஃபீல் வரும். அந்த ஸ்டஃபிங் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து காரமாக எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல, குழந்தைக்காக அப்படின்றதால கொஞ்சம் லைட்டாக வீட்டில் இருக்கிற இதை வச்சே நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, அது கூடவே நான் வந்து காலையில் வந்து மசாலா கறி செஞ்சுருந்தேன். அதில் இருக்கிற அந்த பட்டாணி கூட எடுத்து போட்டுக்கிறேன். அந்த மசாலையும் லைட்டாக அதில் பட்டாணியில் ஒட்டியிருக்கோம் அப்படின்றதால அதுவே போட்டுக்கிறேன். இன்கேஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் சாட் மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். பட் அந்த மசாலா அவாய்ட் பண்ணுவா அப்படின்றதால நான் வந்து இதில் ஆட் பண்ணலை. இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், ஒரு 2 பீஸ் அளவு தக்காளி, அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆகிடும். இது கூடவே உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட் வேணுமோ அந்த மாதிரி டேஸ்ட் தகுந்தாப்பில் இது கூட நீங்கள் மேலே வந்து மிச்சரோ இல்லை காரா பூந்தியோ இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஸ்நாக் பொரி ஐட்டம் கூட இதில் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பொரிச்சதுக்கப்புறமா ஒரு 15 to 20 மினிட்ஸுக்குள்ளே இதை வந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ரொம்ப நீங்கள் வெளியே வச்சிங்க அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். சூடாக சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.